எனக்கு ஒரு நாள் வீடியோ எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோன் சுத்தமாக ஒர்க் ஆகலை. அப்படி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோன் கனெக்ட் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா சுத்தமாக உடஞ்சி போச்சு. ஸோ ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்குது, தூக்கி போட மனசே வரல. ஸோ எமோஷனாக அதோட கனெக்ட் ஆகிட்டேன். ஸோ அதை வந்து அந்த இடத்த ஒண்டி கட் பண்ணிட்டு நம்ம வந்து ரிப்பேர் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த இடத்த கட் பண்ணிட்டு ஸோ எக்ஸ்ட்ரா வந்து உள்ள 2 ஒயர் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். லெஃப்ட்டு ரைட்டு கிரவுண்டுன்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ கிரவுண்டை வந்து நம்ம 2 ஒன்றா சேர்த்து நம்ம எடுத்துக்கிறோம். ஒயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு லேயர் மாதிரி பிளாஸ்டிக் லேயர் மாதிரி இருக்கும். ஹீட் பண்ணிங்கன்னா அது மெல்ட் ஆகி உள்ளே இருக்க லேயர் நமக்கு வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 3.5 மேல் ஹெட்ஃபோன் ஜாக் எடுத்துக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு பக்கத்தில் எலக்ட்ரிக் ஷாப் இல்லை எலக்ட்ரானிக்கல் ஷாப்பில் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு 10 ரூபா தான் இருக்கும். ஸோ அதை வாங்கி எடுத்துக்கிறோம். ஸோ கனெக்ஷன்ஸ் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. நல்ல ஹெட்ஃபோன் ஜாக்கை ஓப்பன் பண்ணிங்கன்னா 3 நீடில் இருக்கும். பெரிய நீடில் பார்த்தீங்கன்னா கிரவுண்டு, அதோட சின்ன நீடில் பார்த்தீங்கன்னா ரைட் ஸ்பீக்கரு, அதோட சின்னது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஸ்பீக்கரு. ஸோ சர்க்யூட் டயக்ராம் கொடுத்துருக்கும், கிளியராக பார்த்து நீங்கள் சால்டரிங் பண்ணுங்கள். இல்லை மாற்றி கொடுத்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டுன்னு மாறி கேட்கும். ஸோ லெஃப்ட் ரைட் டெஸ்ட் பண்ணுறதுக்கும் வந்து யூடியூப்லேயே ஆடியோ இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒயரிங் ஒர்க்லாம் வந்து சால்டரிங் ஒர்க்லாம் வந்து பக்காவாக முடிஞ்சு. நெக்ஸ்ட் இப்போ வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு. செமையாக ஒர்க் ஆகுது. ஆனால் நம்ம லெஃப்ட் ரைட்டு மாற்றி கொடுத்துருவோமான்றதுக்காக நம்ம செக் பண்ண போகிறோம். லெஃப்ட் சைடில் இருக்க ஸ்பீக்கர் லெஃப்ட் சைடில் கேட்குதா, ரைட் சைடில் இருக்க ஸ்பீக்கர் ரைட் சைடில் கேட்குதா நம்ம டெஸ்ட் பண்ணதுக்காக நம்ம அந்த ஆடியோ வச்சோம். ஸோ யூடியூப்லேயே அந்த ஆடியோ இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ சூப்பராக ஒர்க் ஆகுது, கரெக்டாக கேட்குது. நம்ம மறுபடியும் நிறைய கம் அப்ளை பண்ணி ஒட்டிக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.